பார்க்க போற டாபிக் long vowel a sound words. Yes students, vowels two types இருக்கு, short vowel and long vowel. vowels வந்து ஷார்ட்டா வரப்ப என்னென்ன சவுண்ட்ஸ் இருக்கும், அதை எப்படி ப்ரனவுன்ஸ் பண்ணணும், எப்படிலாம் கம்பேர் பண்ணணும், 5 சவுண்ட்ஸை எப்படி ரீட் பண்ணணும் அப்படின்ற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நான் ஜிகே கனி சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு வேணும்னா லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது ஷார்ட் வவல்ஸ் ஏஇஐஓயூட சவுண்ட்ஸ் அ ஏ இ அ அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. இது ஷார்ட் வவலாக வரப்ப. இதே லாங் வவலாக வரப்ப ஒவ்வொரு சவுண்டும் எந்தெந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஷார்ட்டாக இருந்தால் லெட்டருடைய சவுண்ட்ஸை தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. லாங் வவலாக வரப்போ அந்த லெட்டருக்கு என்ன நேம், இப்போ ஏக்கு என்ன நேம், ஏ தான், அதே சவுண்டு தான் லாங் வவலாக வரப்போ. ஏக்கு ஏ சவுண்ட், ஈக்கு ஈ சவுண்ட், ஐக்கு ஐ சவுண்ட், ஓக்கு ஓ, யூக்கு யூ. அந்த லெட்டர் நேமே தான் அதோடைய சவுண்டாக இருக்கும். அந்த வவல் லெட்டர் லாங் வவலாக வரப்ப. இப்போ லெட்டர் ஏ லாங் வவலாக வரப்ப எந்தெந்த பேட்டர்னில் வந்து அது லாங் வவல் ஏ நம்ம கண்டுபிடிக்கிறது? 3 பேட்டர்ன் இருக்குது. ஏ டேஷ் இ, ஏஐ, ஏஒய் எல்லாமே ஏ சவுண்ட். லெட்டர் ஏ லாங் வவலாக வந்துச்சுன்னா அதோடைய சவுண்டும் ஏ தான். இது இந்த 3 பேட்டர்னில் வரும். இப்போ ஒவ்வொரு பேட்டர்னையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏ டேஷ் இ சவுண்ட் வேர்ட்ஸ். பொதுவாகவே லெட்டர் ஏ லாங் வவலாக வரப்ப ஏ டேஷ் இ பேட்டர்னில் தான் மோஸ்ட் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்க வேர்ட்ஸை ஒரு 10 கேட்டகரியாக நான் வந்து டிவைட் பண்ணி எல்லா வேர்ட்ஸும் வந்து மெர்ஜ் ஆகிற மாதிரி நான் வந்து கலெக்ட் பண்ணி எழுதியிருக்கேன். பாருங்கள், ஏட் வேர்ட்ஸ், ஏஜ் வேர்ட்ஸ், ஏஸ் வேர்ட்ஸ், ஏக் வேர்ட்ஸ், ஏல் வேர்ட்ஸ், ஏன், ஏம், ஏப், எயிட் அண்ட் ஏ வேர்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு 10 கேட்டகரியை நான் பிரிச்சிருக்கேன். இப்போ ஏஜ் வேர்ட்ஸ் ஜி கூட இ சேர்ந்தா ஜிக்கு கு சவுண்டில் ஜி சவுண்ட். இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு சவுண்ட்ஸ் வரும்போது இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியல் சவுண்ட்ஸ் எல்லாம் வரப்போ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சீக்கு கு சவுண்ட், பட் சி கூட இ சேர்ந்தா சீக்கு சி சவுண்டுன்றது நான் உங்களுக்கு கிளியர் பண்ணியிருக்கேன். இப்போ ஒவ்வொரு சவுண்ட் வேர்ட்ஸையும் எக்ஸாம்பிள் வேர்டோட நம்ம என்ன பண்ணலாம், ரீட் பண்ணலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏட் வேர்ட்ஸ், அதாவது ஏ டேஷ் இ ஃபார்முலால இருக்கிறது. நம்ம ஏட் அப்படின்னே படிக்கலாம், ஓகேங்களா. ஏட், ஃபேட், பிளேட், கிரேட், ஷேட், ஸ்பேட், ட்ரேட், கிளேட். இங்கே பாருங்க, இது எல்லாத்துலேயுமே ஏக்கு என்ன சவுண்ட் வருது, ஏ சவுண்டே வருது பாருங்க. அடுத்து ஏஜ் வேர்ட்ஸ், ஜி கூட இ சேர்ந்தா ஜிக்கு ஜி சவுண்ட். க் ஏஜ், கேஜ், க் ஏஜ், கேஜ், பேஜ், ரேஜ், சேஜ், வேஜ், ஸ்டேஜ், ஏஜ். இது எல்லாமே ஜி சவுண்டில் வரும். அடுத்து பாருங்க ஏக் வேர்ட்ஸ். இடம் பத்தலான்ட்டு நான் அதுக்கு முன்னே இருக்க காலம்ல எழுதியிருக்கேன். ப ஏக், பேக், கேக், ஃபேக், லேக், மேக், ரேக், டேக், வேக், ஷேக், ஸ்னேக், ஃப்ளேக். இதில் பாருங்கள், இதில் கூட எல்லா ஏக்குமே என்ன சவுண்ட் வருது, ஏ சவுண்டு தான் வருது. அதே மாதிரி தான் ஏஸ் சவுண்ட், ஏல் சவுண்ட், ஏம் சவுண்ட், கேம், ஃபேம், கேம், லேம், நேம், சேம், பிளேம், ஃப்ளேம், பிளண்ட் சவுண்ட்ஸ் வருது இல்லைங்களா. அதே மாதிரி தான் ஏன் சவுண்ட்ஸ் பாருங்கள், ஏப் சவுண்டு, எயிட் சவுண்டு. இந்த மாதிரி ஒரு 10 கேட்டகரியாக பிரிச்சுட்டேன். மோஸ்ட் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து ஏ டேஷ் இ கேட்டகரியில் வரக்க எல்லா வேர்ட்ஸுமே இதில் வந்து கவர் ஆகிடும். 1-2 மிஸ் ஆகிருக்கலாம், பட் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேர்ட்ஸுமே நான் கவர் பண்ணிட்டேன். அடுத்து இதே பேஸ் பண்ணி ஏ டேஷ் இ சவுண்டு வந்தாலும் ஏக்கு ஏ சவுண்டு நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா. அடுத்த கேட்டகரி என்ன பார்த்தோம், ஏஐ. ஏஐ வந்தாலும் லாங் வவல் ஏக்கு ஏ சவுண்ட் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஏ சவுண்ட் வேர்ட்ஸையும் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 7 டைப்பாக நான் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன்.
aim words, aid, ail, aim, ain't, eight, ace. இந்த மாதிரி ஒரு 7 டைப் ஆஃப் வேர்ட்ஸை நான் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். இந்த வேர்ட்ஸை நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸாம்பிள் வேர்ட்ஸோட நம்ம இப்போ பார்க்கலாம் சில்ட்ரன். லாங் வவுல் ஏ சவுண்ட் வேர்ட்ஸ், அதாவது ஏஐ, ஏஐஎல், எயில் வேர்ட்ஸ். பெயில், ஃபெயில், ஜெயில், கெயில், மெயில், நெயில், பெயில், கிரெயில், ரெயில், செயில், டெயில், வெயில், ஃப்ரெயில், ஸ்னெயில் அண்ட் ட்ரெயில். எல்லாமே ஏய் சவுண்ட் வருது பாருங்க. அடுத்து எய்ட் வேர்ட்ஸ். எயின் வேர்ட்ஸ் மெயின், பெயின், வெயின், ரெயின், பிரெயின், செயின், ட்ரெயின், கிரெயின், பிளேன், ஸ்லேன், ஸ்ப்ரெயின், ஸ்டெயின் அண்ட் ட்ரெயின். ஏய் சவுண்ட் வருது பாருங்க. எயிண்ட் அண்ட் எயிட் வேர்ட்ஸ், எய்ம் வேர்ட்ஸ், ஏஸ் வேர்ட்ஸ். ரேஸ் அண்ட் ப்ரைஸ் எல்லாமே ஏஐக்கு ஏய் சவுண்ட், அதாவது லாங் வவல் ஏ சவுண்ட். அடுத்த கேட்டகரி என்ன, ஏவும் ஒய்யும் சேர்ந்தா ஏ சவுண்ட். அந்த கேட்டகரியில் இருக்க வேர்ட்ஸை நம்ம இப்போ எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ட், ஏய், ஜெய் பாருங்க, ஏ சவுண்ட் வருது. ப, ஏய், பேய். லாஸ்ட்ல வந்தா மட்டும்தான் ஏவா? நோ, ஏ ஒய் நடுவில் வந்தாலும் அதே ஏ சவுண்டு தான். பேய், ரேய், செய், வேய், கிளே, பிளே, பிரே, ஃப்ரே, கிரே, ப்ரே, ட்ரே, ஸ்ப்ரே, ஆல்வேஸ், ஆல்வேஸ், அவே, எஸ்ஏ, பர்த்டே, crayons, crayons, a, craye, cray, crayon, delay, layer, mayor, stay, sway, okay, relay, x-ray, decay, holiday, today, yesterday, மண்டே, எல்லா டேவும், டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே எல்லாத்துலேயுமே டே வருது இல்லைங்களா? அப்போ ஏ ஒய் வந்தாலும் லாங் வவுல் ஏக்கு ஏ சவுண்ட்ஸ், ஏ ஒய் வந்தால் அது லாங் வவுல். ஸோ ஏக்கு ஏ சவுண்டே வரும். லெட்டர் வவுல் ஏ லாங் வவுலாக வரப்ப அதனுடைய சவுண்ட் ஏ சவுண்டே தான். என்னென்ன, ஏ டேஷ் இ, ஏஐ அண்ட் ஏஒய் இந்த 3 பேட்டர்னில் வந்தால் லாங் வவுல் ஏக்கு ஏ சவுண்ட். இதோட ஒர்க் ஷீட்ஸை நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஐ ஹோப் திஸ் இஸ் யூஸ்ஃபுல் ஃபார் யூ. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.